ஹாய் ரோக்லே, ஹாப்பி சண்டே. ஜீசஸ் லவ்ஸ் அஸ், பிரேஸ் தி லார்ட். இன்னைக்கு ஒரு மேனுக்கு இயர் பியர்சிங் பண்ண ரோக்லே, பெயின்லெஸ் இயர் பியர்சிங். இது நான் கிட்டத்தட்ட 24 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். 24 or 25 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். பார்லர் வச்சு 29 இயர்ஸ் முடியுது. 4-5 இயர்ஸ்லேயே பழகிட்டேன். ஆமாம், 24-25 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். லேடிஸ் வந்து அல்லக்காது குத்துவாங்களே, சைடு இயர் பியர்சிங் பண்ணுவாங்களே, அது ஒரு ஃபேஷன் கிளம்புச்சு. அப்போலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். வந்து பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸஸ் யாருக்காச்சும் தேவைப்படுது, ஆஃப்லைன் ஆன்லைன் கிளாஸஸ் யாராச்சும் பியூட்டிஷியன் இல்லைனா மேக்கப் ஆர்டிஸ்ட் கற்றுக்கணுன்னு நினச்சிங்கன்னா வந்து கிளாஸ் கற்றுக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் போட்டு விட்றேன். அப்புறம் இன்றைக்கி அந்த ஒரு மேனுக்கு குத்துனன்ல, அவரோட வீடியோவும் இதில் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். அவங்க வந்து சிங்கிள் ஒரு சைடு காது மட்டும் தான் குத்த வந்திருந்தாங்க. இது பிஃபோர் ரோக்லே. ஏற்கனவே இவங்க க்ரீன் ட்ரெண்ட்ஸில் எங்கேயோ குத்திருக்காங்க போல் இருக்கு, கன் ஷாட்டு. ரைட் சைடில் குத்துனாங்களாமா, அப்புறம் புண்ணாயிடுச்சு, ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ லெஃப்டில் குத்த வந்திருக்காங்க. அப்புறம் இப்போ க்ரீன் ட்ரெண்ட்ஸில் ஃபோன் பண்ணி கேட்டால் இப்போ பண்ணுறதில்லன்னு சொல்லிட்டாங்களாமா. அப்புறம் என்னோடய கூகுள் சர்ச் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் பார்த்துட்டு கால் பண்ணிவிட்டு வந்தாங்க. இது பிஃபோர். அதுதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, க்ரீன் ட்ரெண்ட்ஸில் குத்துனேன், அப்புறம் இதாகிடுச்சு, அப்புறம் இப்போல்லாம் நிறையா யூனிசெக்ஸ் சலூன்லலாம் குத்துறதில்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஜெல் போட்டேன். ஒருவர்களே நம் பண்ணுற ஜெல் போட்டேன். அது ஆனந்தி வீடியோ எடுக்க மறந்துட்டார். ஃபஸ்ட்டு ஜெல் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் மார்க்கர் வச்சு இல்லைனா பென் வச்சு மார்க் பண்ணிவிட்டு குத்தணும். ஜெல் போட்ட உடனே அதை நம் பண்ணாது. 5 or 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு தான் பண்ணோம். குத்தியாச், வலிக்கலன்னு சொன்னார். 1 வீக் கழித்து தான் கோல்டு கம்மல் மாற்றணும். இது வந்து அதில் வர புல்லட் கம்மல், கன்னில் வர்றது. 1 வீக் கழித்து தான் மாற்றணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ரோக்லே.